Hi friends, வணக்கம் and welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஆர்டர் பண்ணனும் சொன்னோம் இல்லையா OTG, அது வந்துருச்சு. அதை அன்பாக்ஸ் பண்ண போறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லஞ்சுக்கு எனக்கு பிடிக்காத ஒரு குழம்பு இருந்தது. சோ அத வச்சு சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாதமும் அப்புறம் ஒரு முட்டை இருந்தது, அதையும் ஸ்கிராம்பிள் பண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கூட்டு கொஞ்சம் காய வச்சிருந்தாங்க. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேனா கொஞ்சம் ஏதாவது ரைஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஃப்ரைட் ரைஸ் மாதிரி. அப்புறம் வந்து வீட்ல சாஸ் கொஞ்சம் இருந்தது, அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரைஸை எடுத்துகிட்டு இப்போ வெளியில் வந்து உட்காந்துட்டேன். வெளியில் வந்துட்டு அவ்வளோவா வெயிலும் அடிக்கலையா, நார்மலாக தான் இருந்தது. ஸோ அதனால தான் இப்போ நமக்கு வந்திருக்க OTG அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். OTGயும் வந்திருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கி கட்டரும் வந்திருக்குது. மேலே ஒரு குட்டி பார்சல் இருக்குது இல்லையா, அதுவும் தான். அது லாஸ்ட் நான் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட் நம்ம OTG எடுத்துடலாம். பாக்ஸே ரொம்ப பெருசாக இருந்தது. என்னடா நம்ம 25 லிட்டர் தான் வாங்கணும், பாக்ஸ் ரொம்ப பெருசாக இருக்கே நினச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே இன்னொரு பாக்ஸ் போட்டிருந்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா AGARO பிராண்டோட OTG தான் வாங்கியிருக்கேன். ஓவன் டோஸ்டர் கிரில்லர், அதான் OTG. மினிமம் பார்த்தீங்கன்னா 19 லிட்டர்லேருந்து 60 லிட்டர் வரைக்கும் இருக்குது. நான் வாங்கியிருக்கிறது வந்து 25 லிட்டர். நம்ம இன்க்ரீஸ் ஆக காஸ்ட் வைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்ருக்கோம். நல்லா பேக் பண்ணி சேஃப்டியாக இருந்தது. மேலே ஒரு தர்மாக்கோல் ஷீட் இருந்தது. இது நல்லா இருக்கே, நம்ம பார்பி ஷோக்கு எதுக்காக யூஸ் ஆகுன்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஓகே, இப்போ நம்மளோட OTG எடுத்து வெளியில் வச்சாச்சு. பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. இது உள்ள பார்த்தீங்கன்னா பேக்கிங் ட்ரே கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் திங்ஸ் இருந்தது. அது என்னென்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நான் வாங்கியிருக்க இந்த 25 லிட்டர் OTGயோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3500. இதை நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இந்த OTG எங்கே வைக்கன்னு சொல்லிட்டு நான் இன்னும் செட் பண்ணவே இல்லை, பிளேஸ் எதுவுமே. அதனால தான் நான் வெளியில் வச்சு அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே உள்ளே வந்துட்டு நான் மேனுவல் நினச்சி எடுத்தேன். பட் ஆனால் மேனுவல் இல்லை. இந்த AGARO பிராண்டை சூஸ் பண்ணதுக்காக தேங்க்ஸ் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கார்டு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு டெம்பரேச்சர் இருக்குது. சென்டரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் நாப் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டைமர் கொடுத்துருந்தாங்க. ஓகே, இது என்னென்னு சொல்லிட்டு நம்ம மேனுவல் எடுத்து பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஹீட்டிங் ராட் கீழே இருக்குது. இது வந்து ரோட்டிசரி ராடா, அது ஃபிக்ஸ் பண்ணுறது போல் நம்ம கிரில் பண்ணுற சிக்கனை ரோல் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்புறம் மேலே ஒரு லைட் கூட கொடுத்துருந்தாங்க. நம்ம ஆன் பண்ணதுமே உள்ளே இருந்து லைட் ஆன் ஆயிரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன திங்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அவன் ரேக் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கிங் பேன் கொடுத்துருந்தாங்க. இது நல்லா ஸ்ட்ராங்காக குவாலிட்டியாக தான் இருந்தது. இது வந்து ஹேண்டில் நினைக்கிறேன், ஹேண்டில் தான். அப்புறம் இதுவுமே ஒரு ஹேண்டில் தான். ரோட்டிசரி ராட் ஹேண்டில் பண்ணுறதுக்கா சம்திங் எதுக்குன்னு தெரில. அந்த அவன் ரேக் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. இதுதான் நம்ம ரோட்டிசரி ராடு, அந்த சிக்கன்லாம் கிரில் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் இதில் தான் மேனுவல் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 25 லிட்டர். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம OTGயோட படம் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஓப்பன் பண்ணதுமே ஹவு டு யூஸ்ன்னு இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு பேஜ் இருக்குது, அதை பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் நம்பர் போட்டு எது என்னன்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் பாருங்கள், ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் லைட் கொடுத்துருக்காங்க, கீழே பாட்டமில் இருக்குது. நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒன் டைமரு. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் நாபு மிடில் இருக்குது. ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் நாபு, அது மேலே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டோர் ஹேண்டில் பண்ணுறது, அந்த கைப்பிடி இருக்கும்ல அந்த இது. அப்புறம் வந்து 6th ஒன் அவன் ரேக் இருக்குது. 7th ஒன் இந்த பேக் பேனு. அவன் ரேக்குங்கிறது வந்துட்டு நான் சொன்னேன் இல்லையா, அந்த கோடு கூட போட்டுருக்குது, இதுதான் அவன் ரேக்கு. நெக்ஸ்ட் வந்து பேக்கிங் பேன் வந்துட்டு இந்த பிளாக் கலர் ஒரு ட்ரே மாதிரி இருக்குதுல்ல, நல்லா வெயிட்டாக ஸ்ட்ராங்காக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 8th ஒன்று ட்ரே ஹேண்டில் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் 9th ஒன் பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் ராடு, நம்ம OTGக்குள்ளே இருக்குது. மேலே வந்துட்டு ஃபங்க்ஷன் நாப் சொன்னேன் இல்லையா, மேலே ஹீட் ஆகணுமா இல்லை கீழே ஹீட் ஆகணுமான்னு சொல்லிட்டு, ஸோ அந்த இதான் ஹீட்டிங் ராடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோட்டிசரி ராட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ரோட்டிசரி ஹேண்டில், அதுவுமே இந்த கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், இதில் இருக்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் ஆகும் டைமரும் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்குது. நமக்கு டாப் ஹீட்டிங் மட்டும் வேணும்னா டாப் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். பாட்டம் ஹீட்டிங் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த ஃபங்க்ஷன் ஆபை செட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு கொடுத்துருந்தாங்க. ரோட்டிசரி யூஸ் என்ன, கிரில்லிங்கு, மெயின்டெனன்ஸ் அண்ட் க்ளீனிங்கு, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்தது. ஓகே, இதை இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம OTG ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீழே 2 ராடு இருக்குது பார்த்தீங்களா, இதான் ஹீட்டிங் ராடு. அதே மாதிரி மேலேயுமே 2 ராடு இருக்கும். இந்த ரோட்டிசரி ராடு வந்து சென்டராக ஃபிக்ஸ் பண்ணுறது. அந்த ஹீட்டிங் ராடு வந்துட்டு நமக்கு கீழே மட்டும் ஹீட் ஆகணுமா இல்லைனா மேலே மட்டும் ஹீட் ஆகணுமான்னு சொல்லிட்டு நம்ம செட் பண்ணுறது தான். அதுக்கான ஆப்ஷன் வந்து அந்த ஃபங்க்ஷன் நாபில் இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக்கிங் ட்ரே நான் மாட்டிக்கிறேன். இதை வந்து நம்ம கீழே வச்சுக்கலாம். நம்ம ஏதாவது கேக் பேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும் பார்த்தீங்களா உள்ள அந்த மோல்டு எல்லாமே, அப்போ நம்ம கீழே வச்சா தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் பேக் பண்ணுறதுக்கு சம்திங் ஏதாவது வைக்கினீங்கன்னா அந்த அவன் ரேக் இருக்குல்ல, அதில் கூட வச்சுக்கலாம். அந்த அவன் ரேக்கையும் செட் பண்ணி காட்டுறேன். ஓகே, இந்த OTG இப்போ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். வீட்டுக்குள்ளே நான் இன்னும் செட் பண்ணல, ஸோ அதனால் வெளியில் வச்சு தான் செக் பண்ண போகிறேன். ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் மட்டும் நான் எடுத்துக்கிறேன்.
கிச்சனில் இதை வைக்கிறதுக்கு இப்போதைக்கு இடம் இல்லை. அந்த டேபிள் டாப் கிரைண்டர் வச்சுருந்தாங்க, அது யூஸ் பண்ணுறது இல்லையா, ஸோ அதனால் அதை தூக்கிட்டு இதை வச்சுக்கலான்னு. ஏன்னா அது பக்கத்தில் வந்து ப்ளக் பாயிண்ட்டும் இருக்குது, அதனால தான். நான் நெக்ஸ்ட்டு எப்படி செட் பண்ணுறேங்கிறது வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் 180 டிகிரியில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் 2 ராடுக்குமே ஹீட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் டைமர் ஆன் பண்ணியிருக்கேன். ஆன் ஆனதுமே பார்த்தீங்கன்னா உள்ளே லைட் எரியுது இல்லையா, அது வந்து நம்ம வீட்டு உள்ளே வச்சுருக்கிறதுனால நல்லா வெளிச்சமாக தெரியும். இது சன்லைட்டில் இருக்கிறதுனால உள்ளே இருக்க லைட்டுமே லைட்டாக தான் தெரியுது. 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் கொடுத்துருக்கேன். டிக்கி டிக்கி டிக்கின்னு சொல்லிட்டு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். நமக்கு பெட்டர் குக்கிங் கிடைக்கணும்னா 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணுறது நல்லது. அப்படி தான் அந்த மேனுவலுமே கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறோன்னா அப்படியே யூஸ் பண்ணாமல் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். ஸோ நம்ம டைமர் முடிஞ்சதுமே இப்படி தான் ஒரு அலாரம் அடிக்கும். நமக்கு உள்ளே இருக்க லைட்டுமே ஆஃப் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணும்போது செம்ம ஹீட், அப்படி வெப்பம் கைக்கு வர்றது தெரியும் இல்லையா, ஆனாலாம் வந்துட்டு இருந்தது. நம்ம க்ளவுஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் இதில் கை வைக்கக்கூடாது. சப்போஸ் பேக்கிங் ட்ரேலையோ எதுவுமே க்ளவுஸ் யூஸ் பண்ணாமல் கை வச்சோன்னா கை பொத்துக்கும். ஸோ அதனால் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். 2 ராடுமே ஹீட் பண்ணதுனால செம்ம ஹீட்டாக இருந்தது. ஜஸ்ட் ஒரு செக் பண்ணணும் இல்லையா, நம்ம ஆன்லைனில் வேறு ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். ஸோ அதனால தான். நெக்ஸ்ட் இந்த குக்கி கட்டரையும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஷேப்பாக இருக்கும், ஸ்டார் ஷேப்பு, ஸ்கொயர் ஷேப்பு, ரவுண்ட் ஷேப்பு, அந்த மாதிரி தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 198 ருபீஸு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது குக்கி கட்டர் செட் நமக்கு ஒவ்வொரு ஷேப்புமே பார்த்திங்கன்னா 3 பீஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பெருசு, சிறுசு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிடில் சைஸு, அந்த மாதிரி. ஓகே, இப்போ இதை ஓப்பன் பண்ணி இதோட குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு பார்த்துவோம். ஒரு சைடு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்தது, இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா கட் பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி ஷார்ப் எட்ஜஸாக இருந்தது. நம்ம இதை வச்சு குக்கீஸ் மட்டும் தான் கட் பண்ணணும்னு இல்லை, சப்பாத்தி மாவில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஸ்டார் பூரி அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். நம்ம பார்பி ஷோவில் நான் ட்ரை பண்ணுறேன். குட்டி பசங்களாம் ஷேப்பாக தோசை பூரி எல்லாம் கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்குன்னே சொல்லிட்டு இதை விட கொஞ்சம் பெருசாக சைஸ் எல்லாம் இருக்குது. நம்ம எக்கெல்லாம் உடச்சி ஊற்றுறதுக்கு ஹேண்டிலோடு இருக்கும். இது வந்து நார்மலாக அப்படியே கட் பண்ணுற மாதிரி இருக்கா, இந்த ஹார்ட்லேயே சைடில் ஒரு ஹேண்டில் பிடிக்கிற மாதிரிலாம் இருக்கும். இப்போ நம்ம ஓடிஜி குக்கி கட்டர் எல்லாமே அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் 1 வீக்காக அந்த ஹார்ட் க்ளூ கன் ஸ்டிக்கு வாங்கணும்னு நினச்சிட்டே இருக்கேன். என்னால் பஜார் பக்கம் போகவே முடியல. ஸோ அதனால் இன்றைக்கி போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். மாடியில் போய் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஷாப்பிங் போகலாம். ரொம்பலாம் வாங்கலை, இது மட்டும் தான் வாங்க போகிறேன். அந்த க்ளூ கன் ஸ்டிக் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியல, அது இருந்தால் தான் என்னால் கிராஃப்ட் பண்ண முடியும். ஸோ அதனால தான் இப்போ நம்ம ஷாப்புக்கு வந்தாச்சு. ஸ்டேஷ்னரி திங்ஸ் அந்த ரேக் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த தடவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாம் இருந்தது. ஆனால் என்னனாலே கண்ட்ரோல் பண்ணிட்டு எதுவும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே வந்தேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபோம் ஷீட்டு, கிளிட்டர் ஷீட்டு எல்லாமே இருக்குது. ஸோ அதனால தான் அந்த க்ளூ கன் ஸ்டிக் மட்டும் இருந்தால் போதும். நம்ம எப்போயுமே அட்டைப்பெட்டியில் தான் செய்வோம். அட்டைப்பெட்டி வச்சு தான் ஏதாவது மேக் பண்ணிவிட்டு கலர் பண்ணிகிட்டு இருப்போம். பெயிண்டிங்குமே என்கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்தது. இங்கே பார்த்திங்கன்னா நிறையா ஸ்லைமாக வச்சுருந்தாங்க. நான் ஸ்லைமே எதுவுமே வாங்கலை, பிகாஸ் நம்ம இப்போதைக்கு அவ்வளோவா ஸ்லைம் வீடியோஸ்லாம் போடுறதில்ல, அதனால தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பட்டர் பேப்பர் மட்டும் தேடிக்கிட்டே இருந்தேன். A4 சைஸில் எனக்கு கிடைக்கல, ஒரு பெரிய ஷீட் மாதிரி கிடச்சிது. அதனால் அது மட்டும் வாங்கிக்கிட்டேன். மேலே பார்த்திங்கன்னா பேக்கிங் மோல்டு ஏதாவது கிடைக்கும்னு நினச்சி போனேன். ஆனால் அலுமினியத்தில் வந்து நான் எதிர்பார்த்த சைஸ் கிடைக்கல. ஸோ அதனால் வாங்கலை. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சாக்லேட் மோல்டு பார்த்தேன். இதில் அந்த பிங்க் கலர் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன், எனக்கு பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட்டு வர வழியில் பானிபூரி சாப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு பானிபூரி கடையில் தான் நின்றுட்டுருக்கேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். இப்போ என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன் காட்டுறேன் பாருங்கள். ரொம்பலாம் வாங்கலை. என்கிட்ட பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாலாம் எக்ஸ்பிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அந்த பாக்ஸ் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ் மட்டும் வாங்கியிருக்கேன். இன்னும் 2-3 எசன்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு நான் மட்டும் தான் போனேன்னா அதனால் இது மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ரெட் சில்லி சாஸு, பீட்சா சாஸ் தேடிக்கிட்டே இருந்தேன். செஸ்வான் சாஸ் தான் கிடச்சிது, பீட்சா எனக்கு கிடைக்கல. அதனால் ரெட் சில்லி மட்டும் வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த கிறிஸ்டல் ஜெல்லி பார்த்தேன். இதை நான் ட்ரை பண்ணதே இல்லை, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த சேனலில் அப்லோட் பண்ணுறேன். நம்ம போன ஹார்ட் க்ளூ கன் ஸ்டிக்கு இது தான். 10 பீஸ் வாங்கியிருக்கேன். நான் எப்போவுமே 10 பீஸாக தான் வாங்குவேன். எனக்கு வந்து மொத்தமாக அங்கே வாங்கினாலும் 30 ருபீஸ் தான் ப்ராஃபிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது பல்கான அமௌண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் 10 பீஸ் மட்டும் நான் வாங்கிக்கிட்டேன். நம்ம ஹோல்சேல் ஷாப்பில் பண்டலாக வாங்குறோன்னா அதுக்கு வந்து ப்ராஃபிட் நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டில் வந்து அவ்வளோவா கிடைக்காது. ஸோ அதனால தான் நான் 10 பீஸாக வாங்கிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டர் பேப்பருமே A4 சைஸில் பண்டலாக இருக்கும் பார்த்தீங்களா, அது வாங்கலாம்னு நினச்சேன். பட் ஆனால் அது கிடைக்கல. இந்த மாதிரி பெரிய சார்ட் சைஸில் தான் கிடச்சிது. அப்புறம் பார்த்திங்கன்னா மார்பிள் கேக் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம சிலிக்கான் அந்த மோல்டு, சாக்லேட் மோல்டு இருக்குது இல்லையா, இதுதான். அந்த ப்ரௌன் கலரில் சாக்லேட் கலரில் இருந்தது. ஆனால் எனக்கு இந்த பிங்க் கலர் வந்து அட்ராக்டிவாக தெரிஞ்சது. ஸோ அதனால தான். இதில் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நிறையா டிசைன் கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொன்றுமே யூனிக்காக தான் இருந்தது. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம் நம்ம சாக்லேட் எப்படி வருதுன்னு. இதில் நம்ம ஜெல்லி கூட ஊற்றி வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த ஷேப்பாக கிடைக்கும் இல்லையா, ஸோ அதுதான். கையில் வச்சாலே நல்லா மடங்கிக்கிட்டே இருக்குது.
இதோட ப்ரைஸ் வந்துட்டு 120 ருபீஸு. அதே மாதிரி தான் அதோட ப்ரைஸ் வந்துட்டு 110ன்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. ஓகே, இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரும்போது பேக்கரியில் டோனட்டும் ப்ரெட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். சாக்லேட் டோனட் தான் அங்கே இருந்தது. மேலே இந்த சாக்கோ சிப்ஸோட எல்லாமே சூப்பராக இருந்தது. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டாட்டா, பை பாய்.